Hello guys, welcome back to SJV vlog. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளாரர் ஸ்டார்ஸ் தான் விளையாட போறோம். போன வீடியோவே சொல்லியிருப்பேன், நான் இந்த ஃபுட்பால் ஈவெண்ட் வந்தது அதை வச்சு நான் யாரோ ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் ஓகே அக்செப்ட் பண்ணியாச்சு. கேரக்டர் நம்ம ஸ்கெலிட்டன் ஓகே தான். இந்த ஃபுட்பால் ஈவெண்ட் தான் போன வீடியோ சொல்லியிருப்பேன். போன வீடியோ யாரும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டர்ஸும் வச்சு விளையாடிருப்பேன் என்கிட்ட இருந்தது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரில. எல்லா மேட்சும் இந்த இந்த WWக்காரன் வந்துடுறான். சரி பறந்து அடிக்கிறாங்க. பேக்கு சீக்கிரம் ஐயோ பால் கிட்ட வந்துருச்சு. சீக்கிரம் வா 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 கொஞ்ச நேரம் பொறுத்துக்கணும். ஒரு வழியாக நம்ம டீம்மேட்டு தடுத்துட்டாங்க. நல்லது. ஓகே ஓடு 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 ஓடு. ஐயோ அவகிட்ட போய் பாலை பாஸ் பண்ணிட்டேனே. சுத்தம் போதும். அவகிட்ட போய் தெரியாத பாலை பாஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே. ஐயோ அப்பா ஒரு வேலையாக நம்ம டீம்மேட் பாலை போட்டாங்க. ஷோபா ஓடு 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 ஓடு. நம்ம மறந்துப்பா வார் அந்த என்ன சொல்ல, அந்த ஒரு படத்தில் கூட காமிப்பாங்க. எனக்கு அந்த படம் பேர் தெரியல, நான் சொல்கிறேன். ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிப்பானுங்க கரெக்டாக அந்த பாகுபலியில் ஆரோஸ் எப்படி விடுவானுங்க அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறாங்க. இங்கே இப்போ லட்சக்கணக்கில் இருக்கு. சூப்பராக அது மேட்ச்சு சூடு பிடிக்குது. ஃபுட்பால் விளையாட, இது ஃபுட்பால் மாதிரியே தெரியல. ப்ரௌன் கலரில் ஏதோ ஒரு பால் மாதிரி இருக்குது, ஆனால் ஃபுட்பால் மேட்ச் இருக்குது. எனக்கு இந்த பாய்சனே பிடிக்காது. ஸோ எவ்வளோ எங்கே போனாலும் கிட்ட அந்த பாய்சனை தூக்கி போட்டுருவாங்க. இல்லை WWக்காரன் ஓடி போகிறாங்க. நம்மளை பார்த்து பயந்துட்டாங்க WW. பால் நம்ம கிட்ட இருக்கு. ஓடு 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 அட்டாக் சீக்கிரம் போடு. ஃபஸ்ட்டு ஒர்க்காக அப்பா என்ன டென்ஷன். இல் ஜஸ்ட் கோ மேட்ச் ஓவர் விக்டரி. போடுங்க. எக்ஸிட் ஓகே. ஏதோ கலெக்ட் காமிக்கிறது. நம்ம இந்த கோகோ போட்டு இது பேர் போக்கோ. நம்ம எப்போ ஸ்கெலிட்டனே கூப்பிடுவோம். ஸ்கெலிட்டனுக்கு எனர்ஜி ஏற்றியாச்சு. இந்த கேரக்டர் ரொம்ப கிட்ட இருக்கா, ஆனால் நம்மளால் அதை பிடிக்க முடியல. சரி விளாடுவோம் அதை ஏற்ற. ஆஹா பிக் பாக்ஸ் ஏதாவது கேரக்டர் கிடைக்குமா? மொத்தம் 3 கிடச்சிருக்கு. ஓகே நம்ம அதுவே விளாடுவோம். இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஃபுட்பால் தான் விளையாட போகிறேன் கேஸ். ஃபுட்பால் ஈவெண்ட் அப்கிரேட் பண்ணிவிடுவோம். சொல்லிட்டானே. ஓகே 778 980 இந்த காசு 778 ஆகிடுச்சு. பரவாயில்ல, திருப்பியும் சேர்த்து வர வைப்போம். ஓகே நம்ம இந்த கேரக்டரை வச்சு ஃபுட்பால் விளையாடுவோம். ஓகே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 கேரக்டர் வச்சு தான் விளையாட போகிறேன். அதில் ஒரு கேரக்டர் ஸ்கெலிட்டன், ஒரு கேரக்டர் இது, இன்னொன்று கேரக்டர் பார்ப்போம். போடு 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 போடு. ஆஹா போடு. இது பார்த்தீங்கன்னா ஸ்கெலிட்டனோட 1 இன்ச்சு பவருன்றாங்க எல்லாரும். பார்ப்போம். ஆஹா இன்சைட் அவனுங்க இருக்காங்க. ஐயோ புல்லாக இருக்கிற பொண்ணையே பார்க்கலையே. அந்த கேரக்டருக்கு இதை கொடுத்துட்டு சரி ஓகே. நம்ம டீமேட்டை போட்டுருவாங்கன்னு நினைக்கிற பால் அங்கே தான் இருக்குது. நம்ம சீக்கிரம் முன்னாடி போவோம். நான் ஏன் அந்த புல்லுக்கிட்ட அந்த கேரக்டர்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் பார்க்கவே இல்லை. புல்லுக்கிட்ட பாலை கொடுத்துட்டோன்னா சைலண்ட்டாக நம்மளும் போய் பின்னாடி போய் உட்காந்துக்கலாம். பரவாயில்ல நம்ம டீம்மேட்டு அடிச்சிட்டானுங்க கோலு. அட்டாக் அவெஞ்சர்ஸ் அசாம்பிள் வேறு இருக்குது. அவெஞ்சர்ஸ் வாரு. இந்த ஒத்த பாலுக்கு இவ்வளோ மேட்சே ஓவர் ஆயிடுச்சு. இதை விக்டரி எடுத்துட்டோம். தோம் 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 விக்டரி எடுத்துட்டோம். தோம். ஓகே டோட்டல் 60 டோக்கன். பார்க்கலாம்.
ஓகே ஒன்றுமா இது ஏறலை. நம்மளுக்கும் கோவம் வருது, அதுக்கும் கோவம் வருது அந்த கேரக்டருக்கு. புல் BULL அந்த கேரக்டர் பேருன்னு நினைக்கிறேன். ஓகே நம்ம இந்த கேரக்டரை வச்சே விளாடுவோம். ஏன்னா வேண்டாம் வேறு எதாவது வச்சு விளாடுவோம். ஏன்னா அந்த கேரக்டரே வச்சு விளாண்டா சீக்கிரமாக முடிகிற மாதிரி எனக்கு தெரியுது. இதை அப்கிரேட் பண்ணிவிட்டு இதை வச்சு விளாடிடுவோம். ஓகே மேட்ச்குள்ளே போயாச்சு. ஓகே இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம், நம்பிக்கை வைப்போம், ஜெயிப்போம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் ரேஞ்சு தான், அவ்வளோவும் தூரமாக போகாது. நம்ம கிட்ட வந்தால் தான் நம்மளால் அடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேர் இருக்குல்ல, அதை வச்சு அடிக்கணும். அட்டாக் சுத்தம் பேக் இன்டு ஒரு வழியாக நம்ம டீம் கோல் போட்டாங்க. நம்ம ப்ளூ டீம் அவங்க ரெட் டீம். போடு கரெக்டாக அந்த பேரை போட்டேன். சரியான அடி, பேருக்கும் அடி அந்த எனிமீஸ்க்கும் அடி. போ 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 போ. ஐயோ நல்ல வேலை அட்டாக்கு பா, நல்ல வேலைண்டா. இதில் பட்டு எனக்கே ரிட்டர்ன் வந்துடுச்சு. நல்ல வேலை, ஜஸ்ட்டில் மிஸ் எஸ்கேப் ஆனோம். இல்லைன்னா அந்த பொண்ணு வாங்கியிருப்பான், மேட்ச் இன்னும் போயிருப்போம். ஓகே இந்த மேட்ச்சை விக்டோரி. இன்னொன்று மேட்ச் விளையாடலாமா? விளையாடலாம். ஆனால் வேறு எதாவது கேரக்டர் வச்சு விளையாடலாமா வேண்டாமா? ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஓகே ப்ராலர் கைஸ் பார்த்தீங்கன்னா இது எனக்கு கிடைக்க மாட்டுது. சரி நான் விளையாடி பார்க்குறேன். அந்த புல் ஏதோ இருங்க யாரும் அந்த புல்லு கேரக்டர் கிடச்சுன்னா நான் திரும்பி ஒரு வீடியோ போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.